வகையிலே இப்பொழுது எம்பெருமாட்டியின் அருளை பெற்றுக்கொண்டு இந்த ஐரோப்பா கண்டத்தின் மிக முக்கியமான ஜெர்மன் குடியரசுத் தலைவர் இந்த நாட்டின் பிரஜைகளாக வந்து எங்களுக்கு எல்லாம் ஆசிகள் வழங்கியிருக்கிறார்கள். எங்களுக்கு முன்பே இன்னும் எங்களுடைய நகரவிதா அவர்கள் இருக்கிறார்கள். நகரவிதாவுடைய வருகையும் இன்றைய பூஜையிலே இப்பொழுது வடம் பிடித்து இருக்கிற முக்கியமான ஒரு பணி அவற்றை இப்பொழுது ஆலய அரங்காவலர்கள் சேர்வாக குரு அவர்கள் நடாத்தி கொண்டிருக்கிறார். Om Nam Samana